இப்ப நம்ம பேசுகிறது நிகழ்ச்சிக்கு யார் வர போறாங்க? வாங்க, வணக்கம். ஹலோ வணக்கம்க்கா. திண்டுக்கல் மாவட்ட வடசத்திரத்துலேருந்து அரவிந்த் பேசுறேன்க்கா. என்ன பண்றீங்க அரவிந்த்? அரவிந்த், நான் வந்து 12ஆண்டவர் கலை கல்லூரியில் இது ட்ரிபிள் படிக்கிறேன்க்கா, 2ஆம் ஆண்டு. படிப்பெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? நல்லா தான் போயிட்டு இருக்குங்கக்கா. ஃப்ரெண்டுகளுக்கு ஒரு வாய்ப்பு சொல்லிக்கிறேன்க்கா. இரவு நேரம் வணக்கம். எல்லாத்துக்கும் இரவு நேரம் வணக்கம் சொல்லிக்கலாம். சரி, என்ன விளையாட்டு விளையாடலாம் இன்னைக்கு? குண்டக்க மண்டக்கே போகலாம்க்கா. ரெடியா? ரெடிங்கக்கா. காலையில எத்தனை மணிக்கு எழுந்திருப்பீங்க? அக்கா, என் பேர் அரவிந்தன். காலையில என்ன சாப்பிட்டீங்க? காலையில என்ன சாப்பிட்டீங்க? காலையில் 7 மணிக்கு எழுந்திருக்கணும்க்கா. மதியம் என்ன சாப்பாடு? அக்கா, இன்னைக்கு வந்து சாப்பாடு பருப்பு சாப்பாடு சாப்பிடணும்க்கா. இப்ப என்ன சாப்பாடு? இரவு மதிய சாம்பார் சாப்பாடுங்கக்கா. சரி, ரொம்ப அழகா